இந்த வார்த்தைகள் சார். இல்லம்மா நீங்க சார் ஒரு சின்ன டவுட் கேட்கலாங்களா? சொல்லுங்கம்மா. டவுட் கேட்குறீங்க. சயின்ஸ் அந்த சோசியல் டீடைல்ஸ் கொடுத்துருக்கீங்களா சார்ட்? அது நம்ம அங்க பேஸ் உள்ள அந்த டாபிக் மட்டும் எடுத்து படிக்கணுமா இல்ல ஃபுல் கண்டென்ட் படிக்கணுமா சார்? இப்ப எக்ஸாம்பிள் 6th பேரண்ட மற்றும் சூரிய குடும்பம் சொல்லி புதியதுல கொடுத்துருக்கீங்க. அது ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணணுமா இல்ல அந்த வேர்ட் வரக்கூடிய கேட் மட்டும் கம்ப்ளீட் பண்ணா போதுமா? அந்த லெசன் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணணும். கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிதானங்க சார்? லெசன் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேங்க சார். ஓகேங்க சார். ஓகேமா. அது டவுட்டா இருந்தது. சயின்ஸ் எப்படி படிக்கிறதுன்னு ஒரு வீடியோ போடுறேன் மேட்ல. கண்டிப்பா போடுங்க சார். நீங்க பண்ணது எல்லாமே எனக்கு அதாவது ஷார்ட் பீரியட்ல நிறைய இருக்கு சார். எப்படி படிக்கணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி போகணும் எதுவுமே தெரியாம இருக்கும். கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி வா நான் கூட்டிட்டு போறேன் இப்படி இப்படி போனா போதும் ஷார்ட் கட் கொடுத்தா நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும்ல. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இடத்துக்கு போறோம், நமக்கு அதோட ரூட் தெரியாது, நின்று முடிச்சுட்டு போய் யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னா ஒருத்தங்க ஒரு கைட் மாதிரி வா நான் கூட்டிட்டு போறது ஷார்ட்டா கூட்டிட்டு போது எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். பாத்தீங்களா இந்த ஷார்ட் பீரியட்ல நீங்க எவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்றது ரொம்ப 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 சந்தோஷம் சார். ரொம்ப மகிழ்ச்சிமா. நீங்க கூப்பிட்டதே ரொம்ப மகிழ்ச்சி. ஹாப்பி உமன்ஸ் டேவா. நல்ல மகிழ்ச்சியா தொடர்ந்த நாள நிறைய ஓடுங்க. நீங்க சொன்னது எல்லாமே எனக்கே மகிழ்ச்சியா இருக்கு. நான் இந்த கால் முதல்ல ரெக்கார்ட் பண்ணிருக்கலாம்னு தோணுது. நான் ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சேன். நீங்க பேசுன விஷயம் அவ்வளவு அருமையா இருந்துச்சு. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. நீங்க சொன்ன விஷயம் எனக்கு ஒரு எனர்ஜி கொடுத்தது. கட்டாயமா நீங்க 300 பேர்ல ஒரு ஆளா இருக்கணும். 300 பேர்ல அதுக்காண்டிதான் ஓடுறோம். தேடி வர்றீங்க, தேடினா கட்டாயமா கிடைக்கும். நாங்க இப்போ ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் இந்த மாதிரி உட்காந்து படிச்சு எழுதுறது உங்க வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு எனர்ஜி வந்துச்சு. நான் இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்ல அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் காமிச்சது இல்ல. பட் எனக்கு அதற்கான டைமும் இல்ல. இப்ப அப்படி இல்ல. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட பார்த்து ஒரு கைட் மூலமா இப்போ ஃபுல்லா புக்ஸ் வாங்கி நான் ரெஃபர் பண்ணி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாருக்குமே படிக்கணும்னு தெரியுது. என்ன பிரச்சனை பண்றாங்கன்னா நிறைய பிள்ளைகளை நான் பாத்திருக்கேன். அந்த எனர்ஜி லெவல் உங்களுக்கு இருக்க மாட்டேங்குது. ஏதோ ஒன்று கடமைக்கு படிக்கணும் அப்படி அவேர்னஸ் நிறைய பேருக்கு தெரியுது இல்ல சார். இப்போ என்னன்னா நாங்க ஒரு டைம்ல இருக்கும்போது அது ஏன் பேசி தானே நமக்கு என்ன கிடைக்காதா போகுது சும்மா இங்கி பிங்கி பண்ணி போட்டு எழுதிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல தான் நாங்க நிறைய தடவை போயிருக்கோம். பட் அதுல இவ்வளவு ஒரு விஷயம் இருக்கு. எத்தனை பேர் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சுட்டாங்கிறது இப்பதான் ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணணுமா, எவ்வளவு இது இருக்கா. இப்ப நம்மளும் அது பின்னாடி ஓட ஆரம்பிச்சிருக்கோம். பட் நாங்க ஸ்டார்டிங் லெவல் தான். எங்களை விட பெரியவங்க நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பாங்க. பெரியவங்க சின்னவங்களே கிடையாது. யாரு டிசிப்ளினா டெடிகேட்டடா அந்த சிலபஸை கவர் பண்ணி ஓடுறாங்களோ அவங்க யாரா இருந்தாலும் 3 மாசம் ஒழுங்கா எஃபோர்ட் போட்டா போதும், 2 மாசம் ஒழுங்கா எஃபோர்ட் போட்டா போதும், 1 மாசம் சாலிடா உட்காந்து ஃபுல்லா படிச்சா போதும். எனி ஒன் கேன் திஸ். சோ அதை ஒரே விஷயம் தான் படிக்கிறாங்க. இப்போ சீனியரா ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க கரெக்டா ப்ராசஸ் குள்ள இல்ல, அவங்க படிக்கல, ரிவைஸ் பண்ணல, அவங்க மறந்துட்டாங்க, அவங்க திரும்ப படிக்கிறதுக்கு சோம்பேறித்தனமா இருக்காங்கன்னா ஏன்னா சாச்சுரேட் ஆயிடுவாங்க ஒரு டைம்ல. பண்ண முடியாது. அதை தாண்டி ஒரு நெஞ்சூர்ல இருக்கணும் ஓடுறதுக்கு. ஏன்னா சீனியரோட ஃப்ரெஷர்ஸ் தான் எனர்ஜி அதிகமா இருக்கும். ஆனா சீனியர் அடிப்பட்டு இன்னும் படிக்கணுமா, எத்தனை வாட்டி இதே படிக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஃப்ரெஷர் ஒரு பவர் கொடுத்து படிப்பான். ஒவ்வொரு இடத்துலயும் அவனுக்கு அவ்வளவு எனர்ஜி கொடுத்து படிப்பான். சோ அதுதான் ஃப்ரெஷரோட இம்பாக்ட் நான் இருக்கும்னு நினைக்கிறேன். புதுசா படிக்கிறீங்கன்னா 1 வருஷம் 2 வருஷம்னா சோ தட்ஸ் வெரி குட் அப்படின்ற நல்ல விஷயம். நீங்க 2 வருஷத்துக்குள்ள நீங்க படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா ஒரு நல்ல விஷயம். அந்த எனர்ஜியை கொடுத்துருங்க. இப்பதான் 2 வருஷமா எக்ஸாம் இல்ல, புதுசா படிக்கிறவங்க நிறைய கத்துக்குவாங்க. அவங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்கும். பழசா படிக்கிறவங்க எனக்கு எல்லாமே தெரியும் அந்த ஒரு ஆட்டிடியூட் இருக்கும். பொதுவா பழசா படிக்கிறவங்க ரொம்ப கம்மியா தான் அந்த ஷைன் ஆவாங்க. 2-3 வருஷம் கழிச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஆனா அந்த புதுசா படிச்சுட்டு இருக்கவங்க அந்த வெறி அந்த ஃபயர் அவங்க ஏதாவது ஒரு போஸ்டிங்ல போயிருவாங்க. அட்லீஸ்ட் ஒரு போஸ்டிங்ல போயிட்டு அடுத்து வருவாங்க. அந்த புதுசா படிக்கிறவங்களோட ரேஷியோ தான் அதிகமா இருக்கும் போஸ்டிங் வர்றதுல. பழசா படிக்கிறவங்களுக்கு அவங்க மைண்ட் செட்டை மாத்தணும். நான் திரும்ப புதுசா படிக்கிற மாதிரி ஆரம்பிக்கணும் அப்படின்னு மட்டும் படிச்சா மட்டும்தான் முடியும். ஏன்னா அந்த மாதிரிப்பட்ட ப்ராசஸ் இதுல ஒரு கேப்பே விடக்கூடாது. கண்டினியூஸா ஓடிட்டே இருக்கணும். சார் இப்ப தெரியுதா கிரேட் மைண்ட் ஜாக்கப் சார் ஃபயர் அப்படிங்கறது ஏன் சொல்றோம் அப்படின்னு? நான் வெறும் ஜேக்கப் தான். கிரேட் மைண்ட்ஸ்ன்றது நீங்க தான். அதுதான் என்னோட கான்செப்ட். என்னோட மைண்ட் கான்செப்டே நீங்க மாத்திட்டீங்க. நான் இவ்வளவு நாள் என்ன நினைச்சிருக்கேன், நம்மளோட சீனியர் இருப்பாங்க, ஐயோ நம்ம எப்படி விட போறோம் சரி ஓகே போவோம் அப்படின்னு. ஆனா அது இல்ல, இது இப்படிதான் நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, நிஜமாவே ஃபயர் சார். இல்ல உண்மைதான். நீங்க தான் அந்த கிரேட் மைண்ட்ஸ். நான் வெறும் ஜேக்கப் தான். அதான் சொல்றேன். ஜேக்கப் கிரேட் மைண்ட்ஸ்ன்றது என்னோட பிள்ளைங்க தான் என்னோட கிரேட் மைண்ட்ஸ். நீங்க தான் நாளைக்கு சமூகத்தை மாற்ற முடியும். நான் ஒருத்தனால பண்ண முடியாது. நீங்க நிறைய பேர்ல நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் பண்ணலாம். கண்டிப்பாங்க சார். இந்த மாதிரி நீங்க எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. I'm very happy to help you all. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அதை செய்யும்போது. So good day மா. எனக்கு காலையில எனக்கான ஒரு எனர்ஜி அண்ட் வைப்ரேஷன் நீங்க கொடுத்துருக்கீங்க. I am so blessed to have this call at this time. Thank you. நான் கால் அட்டன் பண்ண மாட்டேன். ஆனா எனக்கு லக்ல கால் அட்டன் ஆயிடுச்சு. நான் நிறைய பிஸியா இருக்கேன். அதுதான் சொல்றேன். நிறைய கால்ஸ் வரும். அதுவும் திரும்ப தேடும் போது ஒரு வாட்டி அது கிளிக் ஆயிடும் அந்த மாதிரி.
கண்டிப்பா you have reached it and you have on the way. So just believe in the process and work hard. You will make it into the 300 list. Yes, I am very happy to connect with you. Have a great day. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஹாப்பி உமன்ஸ். ஒரு பெரிய ஒரு பெண்ணா, ஒரு சமூகத்துல மாற்றம் படைக்கக்கூடிய ஒரு பெண்ணா, ஒரு தலைவரா நாளைக்கு நீ உருவாகிறதுக்கு என்னோட பயங்கரமான நெஞ்சிலிருந்த அன்பையும், என்னோட எல்லா ஒரு விஷயத்த நான் என்னோட எனர்ஜி, என்னோட எல்லா யூனிவர்ஸ் நான் என்ன கேட்டுக்கிறேன்னா, என் பிள்ளைங்க எல்லாருக்குமே போஸ்டிங் கிடைக்கணும் தான் நான் கேட்டுட்டே இருக்கேன். அது கட்டாயமா அது கிடைக்கணும். அதுக்கு நீங்க ஓடணும். நீங்க ஓடலன்னு அது கிடைக்காது. நான் இது எல்லாருக்கும் ஒரு மெசேஜா சொல்றதுக்காண்டி நான் காமனா இதை பேசிட்டு இருக்கேன். காரணம் என்ன, ரெக்கார்டா இருக்குது. இது மூலமா நிறைய பேரோட லைஃப்ல ஒரு டிரான்சிஷன் நடக்குன்னா, படிக்கணுமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கவங்க தேடிக்க போறவங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கால ரெக்கார்ட் பண்றேன். பெர்மிஷன் ஐ வில் ஷேர் டு மெனி பீப்புள். ஸோ வெரி குட். அவங்க பேர் ஜெயலட்சுமி சொன்னீங்க இல்லையாமா? எஸ் மா. உங்க பேரை அவங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டோம். ஜெயலட்சுமி will come out with flying colors. Have a great day. பார்ப்போம். தேங்க்யூ சார். தேங்க்யூ.